கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தினமும் ஒரு சிறுகதை. ஒரு இரவு நேரத்தில் 2 சகோதரர்கள் ஒரு ஆற்றின் இக்கரையிலிருந்து அக்கறைக்கு செல்ல ஆற்றின் ஓரத்தில் இருந்த ஒரு படகை பயன்படுத்தினர். பொழுது போகவே இருள் சூழ்ந்தது. அவர்கள் படவில் ஏறி வெகு நேரம் துடுப்பு போட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் அக்கறை வந்த பாடில்லை. பொழுதும் விடிந்தது. அவர்கள் கண்ட காட்சி அவர்களை திடுக்கிட வைத்தது. அக்கறைக்கு அவர்கள் வந்து சேராத காரணம், ஆற்றின் ஓரத்தில் இருந்த படகு மரக்கிளை ஒன்றில் கட்டப்பட்டு இருந்தது. கட்டப்பட்ட அந்த கயிறை அவிழ்க்காதபடி நின்று கொண்டிருந்த அந்த படகில் துடுப்பு போட்டு என்ன பிரயோஜனம்? அக்கறை வந்து சேர முடியுமா? இன்றும் அநேகர் இருள் நிறைந்த தங்கள் வாழ்க்கையில் எங்கு செல்கிறோம், என்ன செய்கிறோம் என்று உணர்வற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். பாவம், சாபம் என்கின்ற கயிற்றால் கட்டப்பட்ட வாழ்க்கையில் பரலோகம் செல்ல முயற்சிக்கின்றனர். ஆனால் அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. முதலாவது, இருள் விலக வேண்டும். வேதத்தில் யோவான் 1:9 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று கூறியிருக்கிறது. ஆமாங்க, உங்கள் இருளான வாழ்க்கை மாற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் தேவன் ஒளியா இருக்கிறார். அவரிடத்தில் எவ்வளவேனும் இருள் இல்லை என்று வேதம் கூறுகிறது. இந்த நாளில் அப்பேற்பட்ட ஒளியண்டை நீங்கள் வரும் பொழுது பாவம், சாபம் என்கின்ற கயிற்றை முறிக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக கல்வாரியிலே தன்னுடைய திரு ரத்தத்தை சிந்தி அவற்றிலிருந்து உங்களுக்கு விடுதலை தந்து உங்கள் இருளை வெளிச்சமாக்குகிற மெய்யான ஒளியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரை இந்த நாளிலே உங்களுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்வீர்களா? கர்த்தர் இந்த சிறுகதையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.